வணக்கம், நான் தான் உங்கள் வெல்ட்ருபால பேசுகிறேன். இந்த வேலை எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாகுபடி பக்கத்தில் கீரந்த அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பார்த்துருக்கோம். இது வந்து மாட்டுக்கும் ஆட்டுக்கும் உள்ள கொட்டாயை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் பூராமே பார்த்தீங்கன்னா ஜிஏயும் ஜிபி மெட்டீரியல் தான் ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். சிமெண்ட் சீட்டு பயன்படுத்துகிறனால இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நல்லா லாங் லைஃப்பும் வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். எங்களோட லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக பார்க்குறதுக்கு எப்படி பண்ணுறாங்க, இப்படிலாம் இப்படி ஏற முடியுமா அப்படிங்கிறத அசாத்தியமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பார்க்குறோம். இதெல்லாம் எங்களுக்கு பழகிருச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தானே, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சிமெண்ட் சீட்டு பயன்படுத்துறதுனால நல்லா ஹெவியாக நல்லா லோடெலாம் கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்கோம். தேங்க்யூ.